உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய இன்ஸ்டன்ட் வாட்டர் கெய்சர் மாடல் தான் பார்க்க போறோம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி வெறும் கம்மியான பட்ஜெட்ல அரௌண்ட் 3000 rupees குள்ளேயே நம்மளால சூப்பரான இன்ஸ்டன்ட் வாட்டர் கெய்சர்ஸ் நம்மளால சூஸ் பண்ணிக்க முடியுங்க. அதாவது ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் இருக்கும். இந்த மாதிரி வரக்கூடிய இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் இருக்கும். என்ன மாதிரியான வேரியேஷன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் அப்படிங்கிறது நீங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே போட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் அந்த ஹீட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த வாட்டருக்குள்ள ஃபார்ம் ஆயிடும். சோ அப்ப அது ஹாட் வாட்டர் நமக்கு கிடைச்சிரும். சோ அதை பாத்தீங்க அப்படின்னா 1 hour கழிச்சு கூட நீங்க தாராளமா பாத்தீங்கன்னா கன்சப்ஷன் எடுத்துக்கலாம். தட் மீன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் குளிக்கிறதுக்கு. ஆனா இந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் இருக்கு இல்லையா, இதை பொறுத்த வரைக்கும் நம்ம சுவிட்சை போட்ட உடனே இமிடியேட்டாவே நம்மளுக்கு தண்ணி சூடாவே வருங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆறிடும் தண்ணி. அதாவது இன்ஸ்டன்டா நம்ம நார்மலா வீட்ல யூஸ் பண்றோம் இல்லையா, பக்கெட்ல போட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு ஹீட்டிங் எலிமெண்ட்டை யூஸ் பண்ணி நம்ம இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணுவோம். சோ அதே மாதிரியான கான்செப்ட்ல இது பாத்தீங்கன்னா ஒரு பவுல் மாதிரி நம்ம ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஸ்விட்சை போட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா தண்ணி ஹீட் ஆகி இமிடியேட்டா நமக்கு டேப் வழியா வந்துரும். அதாவது இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் கம்மியான பட்ஜெட்ல இருக்கு இல்லையா, இந்த ஒரு ப்ராடக்ட். அதே ஸ்டோரேஜ் வாட்டர் கெய்சர்ஸ் எல்லாம் நீங்க சூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க பிஃபோரா குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டீங்க அப்படின்னா ஹீட் எவ்வளவு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்கா தண்ணி சூடாயிடும். நம்ம அதுக்கப்புறம் ஒரு 1 hour half an hour அதுக்கேற்ற மாதிரி நம்ம டெய்லி குளிச்சுக்கலாம். சோ இதுதான் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். இப்போ நீங்க ஸ்மார்ட் பிளக் அது மட்டும் இல்லாம ஸ்மார்ட்டா உங்களோட வீட்ல வச்சிருக்கீங்க அப்படின்னா ஷெட்யூல்லாம் பண்றதா இருந்தா உங்களுக்கு ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் தான் மிகப்பெரிய அளவுல பெஸ்டா இருக்கும். பட் ஆனா நம்ம நார்மலா பாத்தீங்கன்னா உடனே போட்டு உடனே குளிக்க போறோம் அப்படின்னா இன்ஸ்டன்ட் வாட்டர் கெய்சர்ஸ் நம்ம தாராளமா சூஸ் பண்ணிக்கலாம். சோ இந்த ரெண்டுத்துக்குமான வேரியேஷன்ஸ் இதுதான். பட் ஆனா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நீங்க உடனே ஹாட் வாட்டர்ல குளிக்க போறீங்க ரெகுலரா, அதாவது பாத்தீங்கன்னா 365 days நான் சுத்தன்ல தான் குளிப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்டோரேஜ் வாட்டர் கெய்சருக்கு போயிடுறது ரொம்பவே நல்லது. பட் வின்டர் டைம்ல ரெய்னி சீசன் அப்போ மட்டும் தான் நான் இதுல குளிப்பேன் அப்படின்னா நீங்க இன்ஸ்டன்ட் ஹாட் வாட்டர் ஹீட்டர் அதாவது கெய்சர் மாடலுக்கு நீங்க தாராளமா போயிடலாம். இது உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்லயே லிட்டர் கெபாசிட்டி பேஸ் பண்ணி கிடைச்சிடும். இந்த மாதிரியான இன்ஸ்டன்ட் ஹாட் வாட்டர் ஹீட்டர் எல்லாமே உங்களுக்கு 3 லிட்டர் 5 லிட்டர் இந்த மாதிரியான கெபாசிட்டில கிடைக்குங்க. அதே மாதிரி பவர் வாட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஹீட் ஆகிறதுக்கான அந்த பவர் கன்சப்ஷன் இது 3000 வாட்ஸ்க்கு மேல இருந்தது அப்படின்னா ரொம்பவே ஃபாஸ்டா உங்களுக்கு ஹீட் ஆகும். அதே மாதிரி பார் பிரஷர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது 6.5 பார்க்கு மேல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது மூலமா இமிடியேட்டான ஹீட்டிங் நமக்கு நடக்கும் தண்ணியை பொறுத்த வரைக்கும். இதுலயே நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. அதுவும் நமக்கு ரொம்பவே சேஃப்டி வைஸ்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது ஆட்டோமேட்டிக்கா தெர்மல் கட் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கணும். அதாவது குறிப்பிட்ட டைம்ல ஓவர் ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கட் ஆயிடும், திரும்ப ஆன் ஆகுற மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நமக்கு ஹீட்டர் கிடைக்குது. ரெண்டாவது உள்ள யூஸ் பண்ணிருக்கக்கூடிய தெர்மோஸ்டாட் பாத்தீங்கன்னா கேப்லரி இல்லனா பாத்தீங்கன்னா காப்பர் இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிருக்காங்களா அப்படிங்கறதையும் ஷூரா ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்க்கணும். பிரஷர் ரிலீஸ் வால்வ் அண்ட் ஃபியூசபிள் பிளக் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு பிராண்டும் டிபெண்ட் பண்ணி அவங்க கொடுக்குறாங்க நமக்கு. இதுலயே பேக் ஃப்ளோ ஆஃப் வாட்டர் சொல்லுவாங்க. ஏன்னா சில டைம்ல சுவிட்சை மட்டும் போட்டுருவோம், மோட்டர்ல தண்ணி இருக்காது. தட் மீன்ஸ் டேங்க்ல தண்ணி இருக்காது. அந்த டைம்ல ட்ரையா இருக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா ஹீட் ஆச்சுன்னா அப்படின்னா ரொம்ப மிகப்பெரிய டேமேஜ் இது உண்டாகும். ஸோ அந்த மாதிரியான டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு சில ஃபீச்சர்ஸ் மூலமா இதை அவங்க அரெஸ்ட் பண்றாங்க. அதாவது பேக் ஃப்ளோ வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே ஒரு சர்டன் லெவல் ஆஃப் வாட்டர் பாத்தீங்கன்னா அதுல இருந்துகிட்டே இருக்கிற மாதிரியான ஆப்ஷன் இது. இது மூலமா ட்ரை ஹீட்டிங் ஆகிறது நம்மளுக்கு மிகப்பெரிய அளவுல ரெடியூஸ் ஆகும். ஐஎஸ்ஐ சர்டிஃபை பண்ணப்பட்ட நிக்கல் கோட்டிங்ல வரக்கூடிய இன்டீரியர் எலிமெண்ட் எல்லாம் உங்களுக்கு கொடுத்திருக்காங்களா அப்படிங்கறத பாருங்க. அதே மாதிரி அவுட்டர் பாடி நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான ஏபிஎஸ் மெட்டீரியல்ல பண்ணிருக்காங்களான்றதையும் பார்க்கணும். அதே மாதிரி இன்டீரியர்ல எஸ்எஸ் டேங்க் கொடுத்திருக்காங்களான்னு பாருங்க. சோ இது மூலமா ப்ராடக்ட் உடைய லைஃப் நமக்கு அதிக நாட்கள் வருவதற்கான சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி நியோன் இண்டிகேட்டர்ஸ் கொடுத்திருக்காங்களான்னு பாருங்க. அதாவது உள்ள வாட்டர் ஹீட் ஆகுதா இல்லையா, இல்ல தெர்மல் கட் ஆஃப் ஆயிடுச்சா அப்படிங்கறதெல்லாம் இண்டிகேட் பண்ற மாதிரியான ஒரு ரெட் இல்லனா கிரீன் இண்டிகேஷன் கொடுத்திருப்பாங்க. சோ இது மூலமா நம்மளுடைய அந்த வாட்டர் எப்படி இருக்கு, சூடாயிடுச்சா இல்ல பாத்தீங்கன்னா ஆஃப் ஆயிடுச்சா இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அந்த நியோன் இண்டிகேட்டர்ஸ் மூலமா பாத்துக்க முடியும். அண்ட் இந்த மாதிரியான இன்ஸ்டன்ட் வாட்டர் கெய்சர் மாடல்லாம் உங்களுக்கு அரௌண்ட் 1 year அந்த மாதிரியான வாரண்டில ப்ரொவைட் பண்றாங்க. சோ தாராளமா நீங்க அந்த ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய இன்ஸ்டன்ட் வாட்டர் கெய்சர் அண்டர் ₹3000 என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல ஆங்கர் பை Panasonic ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 3 லிட்டர் கெய்சர் அண்ட் 3 கிலோவாட் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் மாடல். கேஸ் லைன் இன்னர் டேங்க் ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் ப்ரொவைட் பண்றாங்க. டேங்க் இஸ் மேட் ஃப்ரம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். தெர்மோஸ்டாட் ஃபார் ஆட்டோமேட்டிக் ஷட் டவுன் ஃபீச்சரும் இதுல இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2750 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 645 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
Okay, 7th placeல Polycab heater பத்தி பார்க்க போறோம். 3 liter 4.5 kilowatt electric instant water heater model, anti-rust tank and powerful heating element, comes with 7 years கான inner tank warranty, bathroom, kitchen and other similar areasல இதை யூஸ் பண்ணிக்கலாம். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2898 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on that in verified reviews இருக்கு. Okay, 6th placeல Bajaj heaters பத்தி பார்க்க போறோம். வாட்டேஜ் பொறுத்த வரைக்கும் 3000 வாட்ஸ் கொடுக்குறாங்க. பிரஷர் 6.5 bars வரும். enabling to use in high rise building. body material prevent rusting and corrosion. neon indicator for power on and heating function இதுல இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2900 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1011 verified reviews இருக்கு. 5th placeல V-Guard heater பத்தி பார்க்க போறோம். 3000 watts powerful heating and 3 liter capacity, energy efficiency with advanced safety features, high quality stainless steel tank, ISI marked thermostat for cutting off features ஓட வருது உங்களுக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2900 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1244 verified reviews இருக்கு. 4th placeல Racold heater பத்தி பார்க்க போறோம். 3 liter 3 kilowatt vertical instant water heater, retention of internal heat and temperature model, high pressure withstanding capacity, steam pipe, thermostat and count out உங்களுக்கு இருக்குதுல. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2900 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 7910 verified reviews இருக்கு. Third placeல Crompton heater பத்தி பார்க்க போறோம். 3 liter instant water heater model, capillary thermostat and auto thermal cutout features இருக்கு உங்களுக்கு. designed by magnesium anode prevent corrosion சொல்லிருக்காங்க. functional valve to provide higher safety. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3000 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 2 verified reviews இருக்கு. Second placeல FINOLEX heater பத்தி பார்க்க போறோம். water heater of 3 liter and 3000 watt model, efficiency with a rust and shock free body வருது உங்களுக்கு. thermal cutout and 6.5 bar pressure இருக்கு. இதுல 2 years கான ப்ராடக்ட் and 5 years கான tank warranty தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3049 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 2 verified reviews இருக்கு. First placeல Havells heater பத்தி பார்க்க போறோம். color changing LED instant geyser model, rust and shock proof, ABS outer body கொடுத்திருக்காங்க. stainless steel inner tank of 304 grade, ISI mark and ISI certification பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3645 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 11442 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த instant geyser எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் and first கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும்னா ஆன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. பட் Amazonல இருக்க சேம் பிராண்ட் சேம் ப்ராடக்ட் Flipkartல செல்லது இருக்காது. அதுக்கு ஆல்ரெடியோ பெஸ்டா சில ப்ராடக்ட் லிங்க் கீழ கொடுத்திருக்கேன். வேணும்னா ஆன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் விஜய் பாபா. யூ ஹேவ் a nice day.